கருணை உள்ளம் கடவுளுக்கு சமம். இது ரெட்ரோஃபிட்டட் ஸ்கூட்டருங்க. நம்ம முதலமைச்சர் அம்மா எங்களுக்காக செஞ்சு கொடுத்த விலையில்லாத ஸ்கூட்டர். உற்ற காலத்தில் செய்த உதவி சிறியதென்றாலும் அது இந்த உலகத்தை விட பெரிதென்பது வள்ளுவர் வாக்கு என்றால், நோக்கமறிந்து செய்யும் அம்மாவின் இந்த சேவையெல்லாம் வானத்தையும் விட உயர்ந்ததல்லவா? பெத்து எடுத்தவங்க நம்ம அம்மானா, நம்மள தத்து எடுத்தவங்க நம்ம முதலமைச்சர் அம்மா தானே. 2 கால்களும் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட விலையில்லா ஸ்கூட்டர்கள் கொடுத்து அரும்பணி ஆற்றிக் கொண்டிருக்கும் தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு காலமெல்லாம் நன்றி சொல்வோம். அம்மாவுக்கு நன்றி.